நேற்று பேஞ்ச கனமழையால் ஃபுல்லாக தண்ணி, டேம் ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபுல்லாகிடுச்சு. பாருங்க ரோடு, NH ரோடு வந்து இப்படி இருக்குது. பெங்களூர் டு திருவண்ணாமலை NH ரோடு. பஸ்ஸெலாம் எதுவும் போகல இன்றைக்கி தீபம் வேறு, ஒரு பஸ்ஸும் போகல. டேமுக்கு போய் காட்டுறேன் உங்களுக்கு, டேமில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. டேம்லாம் ஃபுல்லாக இருக்குது. பாம்பார் டேம். அதோ அந்த ரெட் கலர் வேட்டி அண்ணாவோட வண்டி வந்து நேற்று அடிச்சுன்னு போயிடுச்சு வேலையை விட்டு வந்த உடனே. அண்ணா வண்டி கிடைக்குமா? NH ரோடு, பெங்களூர் ஹைவேஸ் எல்லாம் பிளாக் ஆகிடுச்சு. ஐயோ இது போகுமான்னு தெரில. வண்டி பயங்கரமாக ஓட்டுவாங்க, ரேசர்லாம் கிடையாது, சும்மா ஓட்டுறான் பாருங்க. 5 திறந்து விட்டாங்க. அப்படிங்கப்போ என்னடா இவ்வளோ பயமாகுது. பார்த்தீங்களா பாம்பாரானே உள்ளே போகிறோம். உள்ள என்ட்ரன்ஸு தான், உள்ளே விட மாட்டாங்க. அதனால் நம்ம ஷார்ட் ரூட் விட மாட்டாங்களா? போகலாம், விட மாட்டாங்க. நம்ம அடிச்சு பேசி போனோம். பாவி டேய், அவ்வளோ பேர் இருக்காங்க உள்ள. நம்ம ஷார்ட் ரூட்டில் போகலாம். அங்கே போனால் காசு கட்டுவாங்க, இதில் போயிடலாம். ஆமாம். ஏய் எவ்வளோடா காசு? இதில் இதில் எப்படி போக முடியும்? போகணும் இப்படி தான் போகணும். விடுறது இல்லையா? உள்ள நிறைய பேர் இருந்தாங்களே. சரி பார்த்து போ நிறைய போ. யூடியூப்ல பார்த்து அதெல்லாம் போயிடும். அதெல்லாம் ஏறிடு ஆறு. எப்பா நல்ல வேலை. R1 பைக் 2 பை 8 வரல. ஏய் நோர்பா போ குப்பையிலே ஓட்டுறா. இல்லை போ, குப்பையெல்லாம் போகாது. இதில் போ. குப்பையில் எப்படி ஓட்டுவேன்? காலை வைக்க முடியுமா? வா சத்தம் கேட்குதுங்க. 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் டேமில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அது நாங்கள் சுற்றி பார்க்க வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், நாங்கள் எல்லாம் தான் வந்திருக்கோம். இந்த டேமை பார்த்தா வச்சுக்கோ, நீங்கள் அள்ளு விட்டுரு. அவ்வளோ பெருசுலாம் இல்லை, சும்மா சின்ன டேம் தான். கொஞ்சம் எங்கே இப்போ நம்ம பாம்பார் டேமில் இருக்கோம். தச்ச மலையாள பார்த்து எப்படி பிச்சுன்னு போகுது. இந்த பக்கம் பார்த்தா பாலம் பிச்சுன்னு போகுது, இந்த பக்கம் பார்த்தா ரோடு பிச்சுன்னு போகுது. எந்த பக்கம் போவோம் மனுஷன்? அப்போ கவர்மெண்ட் எதுக்கு ஆகுது? இப்படிலாம் பாடுறது ஏடா டே போடுறா. சரி சாரி டிவி சொல்லணும். அதில் கவர்மெண்ட்லாம் குறை சொல்ல முடியாது. சொல்லு ஸ்டார்ட் பண்ணியா? ஆனால் அந்த பாம்பார் டேமில் வந்து பார்த்தா தண்ணி போது பாரு. பில்லு நீதான் காமெடியாக பேசோட தமாசா. நேற்று பேஞ்ச மலையில் ஊத்தாறு அருகே பாம்பார் டேம். இது ஊத்தாறு பக்கம். நம்ம பாம்பார் டேமில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தொடர்ந்து ஒரு வாரமாக பேஞ்சிட்டு இருக்க மலையில் வந்து டேம் மட்டும்தான் ரொம்பிட்டு இருந்துச்சு. நேற்று பேஞ்ச மலையில் பார்த்தீங்கன்னா டேம் ரொம்ப செட்டர்லாம் திறந்து விட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். அந்த மலையில் தான் செட்டரெல்லாம் ரொம்ப பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. அங்கங்கே ரோட்டில் எல்லாம் உடஞ்சி வந்துட்டுருக்கு. போலீஸ்காரன் இந்தா போய் எடுத்துனோம். புதுசத்து ஒன்றா ஃபோனை பார்த்துறான். ஃபோனு கீழே போயின்னு நினைக்கிறான், ஆனால் ஃபோன் கீழே போகாது. ஆஃப் மட்டும் பண்ணிட்டு அதை பண்ணிட்டான்டா ஆஃபை. ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸ்டார்ட் பண்ணு. போ. பூடா முருகுடா. தண்ணி ஏறிடுச்சு. சூப்பரு. எங்க அரியண்ணா என்ன பாருங்க அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப பாருங்க ரொம்ப நாள் ஒரு ஆசை லடாக் போகணும். ஆனால் தினம் இந்த ரோடை கிராஸ் பண்ணோம்னா லடாக் ஃபீலே போயிடும். ஃபீலே போயிருங்க எங்களுக்கு. லடாக்கோட மெயின் ரோடே இதுதான். நீங்கள் அம்மா நீங்கள் பாண்டியிலேருந்தோ இருந்தோ திருவண்ணாமலையிலேருந்தோ சென்னையிலேருந்து இந்த பக்கம் மாட வரும். அப்படி லைட்டாக சென்னையிலேருந்து இந்த பக்கம் வராது. அப்படி லைட்டாக காட்டு பாருங்க. லடாக் மெயின் ரோடே இதுதான். இல்லை இதான் வந்து NH மெயின் ரோடு, பெங்களூர் டு திருவண்ணாமலை. செம ஒஸ்ட்டாக இருக்கும், கேவலமாக இருக்கும், கன்றாவியாக இருக்கும். கிருஷ்ணகிரியோட படம் சூப்பராக இருக்குங்க. கிருஷ்ணகிரியில இருந்து ஊத்தங்கரையாடா இல்லை செங்கம், கிருஷ்ணகிரிலேருந்து செங்கவரி இப்படி தான் இருக்கும் பாருங்க. ரோடு வேற லெவலா மாசா பாருங்க. அங்க பாருங்க எங்க பாளையம் எப்படி ரெடி பண்ணிருக்காங்க, வச்சு செய்யறாங்க. ஒரு 15 வருஷமா ரோடு போடுறாங்க. 15 வருஷமா இந்த வண்டி நிக்குது. அப்படியே பாருங்க எல்லாம் சும்மாவே அவ்வளவுதான் முழிச்சிருந்த மாதிரி தான் காட்டுவாங்க. ரோடு NH ரோடு எப்படி இருக்கு பாருங்க. NH ரோட முழுங்கிட்டு போகுது தண்ணி. அது பாருங்க, யாரும் நம்ம கை கட்டுறாங்க நம்ம மக்கள். இந்த பாருங்க, அது பாருங்க, அந்த தண்ணியை காட்டுங்க, தண்ணியை காட்டுங்க. இல்லை அப்படியே நின்று ஒரு வீடியோ எடுக்கலாமா? போயினே இருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த பாலத்தை பார்த்தோன்னே. இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அது மாதிரி தண்ணி வருது. இடம் இல்லைங்க. 20 வருஷமா இருக்கேன் இந்த ஊர்ல. இப்பதான் இந்த மாதிரி தண்ணி போகுது. இருக்கா இதே இந்த ஊர்ல பார்த்ததே இல்லப்பா. 22 வயசு ஆயிடுச்சான், ரெஜிஸ்டர் பண்றோம். சரி, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறுபடியும் மழை வர்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கும் மழை வரும்னு நினைக்கிறேன்.